வெல்கம் பேக் மை சேனல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜம்ப் ரெஸ்டாரண்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜம்ப் இன்புட் அவுட் பண்ணுறாங்க தான் இருக்கும். அங்கே தான் இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு ஃபேமிலி இன்விடேஷன் இருக்குது, மேரேஜ். அதுக்கு வந்து நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரூம் வந்து எப்படி இருக்குன்னு ஃபெசிலிட்டி பார்க்கலாம். நம்ம இப்போ வந்து ரூமுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நைட் வந்து கரெக்டாக 1 o'clock ஆகுது. நான் வந்து கீழே வந்து இப்போ மேலே வந்தாச்சு. இதுதான் நம்மளோட ரூமு. இந்த கார்டை வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த கார்டை வந்து நம்ம வந்து ஜஸ்ட் இப்படி பண்ணால் போதும். இங்கே வந்து டேப் பண்ணால் போதும், ஓப்பன் ஆகிடும். இதை வந்து ப்ரெஸ் பண்ணி ரூம் வந்து பார்க்கலாம். இதுதான் ரூமோட இன்டர்வியூ. அது ரொம்ப க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த கார்டு வந்து ஜஸ்ட் நீங்கள் வந்து இங்கே இன்புட் பண்ணால் போதும், லைட்ஸ்லாம் ஆன் ஆகிடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கபோர்டு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து ட்ரெஸ்லாம் வச்சுக்கலாம் உள்ளார. நல்லா ஒரு ஸ்மூத்தாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு லாக்கர் ஒன்று கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெனிஃபிட் தான். நம்மளுக்கு வந்து பாஸ்வேர்டு கொடுத்துருக்காங்க, கேரி ஒரு லாக்கர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃபெசிலிட்டி. அதுவும் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து பாத்ரூம் இருக்குங்க என்ட்ரன்ஸில் பாருங்கள். நல்ல ஒரு ஃபெசிலிட்டியான பாத்ரூம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே சோப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம குளிக்கிறதுக்கு மேலே வந்து ஷவர் கொடுத்துருக்காங்க. ஷவர் இருக்குது. அப்புறம் நல்ல ஒரு வாஷ் மிஷின் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு சின்ன ஒரு கபோர்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பாத்ரூம் முடிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாட் வாட்டர் நம்ம ஹீட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து டீ நம்மளுக்கு தேவைக்கிற ஜம்பு சுகர் இங்கேயே போட்டுக்கிறாங்க பாருங்கள். ஜம்பு இன்புட் அவுட் www இந்த ஹோட்டலோட இது கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அவங்களோட நம்மளுக்கு என்ன வந்து டீ பொடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஃபி, அது மாதிரிலாம் என்ன வேணால் போட்டுக்கலாம் நம்ம. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வாட்டர் பாட்டில் கொடுத்துருக்காங்க, 2 கிளாஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு டேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ரூமு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூமில் வந்து 2 பேர் அலோடு, இல்லை 3 பேர் கூட அலோடு பண்ணுறாங்க. நம்மளுக்கு வந்து ஏசியோட சுவிட்ச் இது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு லைட் செட்டப் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைனுக்கு நல்லா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைட் லேம்ப் இது இது பார்க்குறது நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கண்ணாடி ஒன்று கொடுத்துருக்காங்க நம்ம ஃபேஸ் பார்க்குறதுக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன ரெஸ்டாரண்ட் சாப்பாடு என்ன பண்ணுவீங்க அந்த ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகே. அதுவும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு டிவி ஒன்று கொடுத்துருக்காங்க, செட்டப் பாக்ஸு. இங்கே இது நம்மளுக்கு வந்து அவுட்டோர் வியூ பார்க்குறதுக்கு வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் டேப் பண்ணால் போதும், அவுட்டோர் பார்த்துக்கலாம் நம்மளுக்கு. இப்போ வந்து நைட் 1 o'clock ஆகுது. அப்போ தான் காமிச்சுன்னுக்கிறேன் நான் உங்களுக்கு. க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா இருக்குங்க. இது பார்க்குறதுக்கு வியூ பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் நம்ம எடுத்திருக்கோம். அடுத்தது இன்னொரு ரூம் இருக்குது, அது நான் காட்டுறேன் உங்களுக்கு. அதோட கியூ இருக்குது, அதோட கியூ போய் பார்க்கலாம். இதுதான் இன்டர்வியூ. வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து இங்கே இப்படி டேப் பண்ணால் போதும். என்ன சென்சருக்கு தெரியல, ஜஸ்ட் டேப் பண்ணால் போதும், ஓப்பன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து ஜஸ்ட் நம்ம இதில் நம்ம வந்து இன்புட் பண்ணிக்கலாம். இன்புட் பண்ணால் லைட்ஸ்லாம் ஆன் ஆகிடுது. ஜஸ்ட் நீங்கள் இப்படி டேப் பண்ணால் வந்து 2 பேர் தான் பெட்ரூமில். அதே மாதிரி தான் சேம் அங்கே பார்த்த மாதிரி ஒரே பெட்ரூம் தான் இதுவும், ஒன்றுமே டிஃப்ரெண்ட் இல்லை. டிவி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு சிட்டிங் டேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க உட்காரத்துக்கு நம்மளுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து அவுட்டோர் வியூ. அங்கேருந்து பார்க்குறது இங்கேருந்து பார்க்குறது வித்தியாசம் இருக்குது. அங்கேருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த ரோடெலாம் தெரியாது, இங்கேருந்து ரோடெலாம் தெரியுது. கோயம்புத்தூர் சிட்டிங்க. நைட்டு 1 o'clock ஆகுது கரெக்டாக. நம்ம வந்து ரீச் பண்ணியாச்சு 1 o'clock. நாளைக்கு வந்து ஒரு மேரேஜுக்கு அட்டன் பண்ணுறது வந்து நம்ம வந்திருக்கோம், பார்த்துக்கோங்க.
நான் வந்து கேரளாலாம் போய் சுற்றிட்டு நம்ம வந்தாச்சு. இதுதான் லாஸ்ட். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களோட விடை பெறுகிற எம்டி. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஜெய் ஹிந்த்.